வெல்கம் டு அம்மா வின் கிச்சன். அம்மா வின் கிச்சனில் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல்ன்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் முளைக்கீரையை வச்சு நம்ம 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதுக்கு நான் ஒரு 300 கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு வேணான்னா கோதுமை மாவுலேயும் நீங்கள் செய்யலாம். பச்சரிசி மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இந்த 300 கிராம் மைதா மாவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோக்குன்னா ஒரு 50 கிராம்ன்ற மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும், சேர்த்துக்கலாம். நான் 300 கிராம்ன்றதால 3 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பச்சை மிளகாய் நீளமாக இருந்தது, அது பெரிய பச்சை மிளகாயா, அந்த பச்சை மிளகாய் ஒன்று நறுக்கி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நறுக்கிக்கலாம். உப்பு தேவையான சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை விதையை எடுத்துகிட்டு மெல்லிசாக நறுக்கி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா அந்த கீரையோடு சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். முளைக்கீரையை இலையாக கிள்ளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்து இந்த மாவோட சேர்த்துக்கலாம். முளைக்கீரை அரைக்கீரை சேர்த்துக்கலாம். இலையா ரொம்ப பெரிய தடிமனான காம்பு இல்லாமல் இலையாக கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ கீரை இல்லைன்னா பீட்ரூட் பேஸ்ட்டு இல்லைன்னா கேரட் பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக எண்ணெய் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் போடலைனாலும் பரவாயில்ல, பெருங்காயம் சேர்த்தனா இன்னும் கொஞ்சம் இதனோட டேஸ்ட்டுக்கு கூடுதல் சுவையை தரும். இப்போ நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருக்கேன். இதுக்கு ஜாரை கழுவி தண்ணி விட்டுருக்கேன். பத்தலைன்னா மறுபடியும் வேறு தண்ணி ஊற்றி கலந்து பிசைஞ்சிக்கலாம். பூரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம், உருண்டைகளாக பிரிச்சுப்போம். அதுக்கு முன்னாடி நான் பெருங்காயத்தை இந்த டைமில் நான் கொஞ்சம் பெருங்காயத்தூளை நல்லா மாவை பரப்பி வச்சுட்டு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிறேன். நீங்கள் முதல்ல இந்த சீரகெல்லாம் போடும்போதே சேர்த்துக்கோங்க. அதை விட்டுறக்கூடாதுன்னுட்டு கொஞ்சம் மனமாக இருக்குன்னு சொல்லிட்டு சேர்த்துட்டேன். நான் அந்த டைமில் பெருங்காயத்தூள் போடாமல் விட்டுட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நேரம் ஊறணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம பிசைஞ்சு திரட்டுறதுக்கு தான் நேரம். குயிக்கான ஒரு ரெசிபி, ஆரோக்கியமாக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். நல்லா இது 1 வீக்கு ஏர்டைட் டப்பாவில் வச்சுட்டு சாப்பிட்லாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் மொத்தமாக பெருசாக போட்டு கூட அது நமக்கு வாட்டமாக எப்படி தேய்க்க முடியுதோ தேய்ச்சி கூட கட் பண்ணிக்கலாம். நான் பூரி மணக்கட்டையில் நான் இதை வந்து தேய்க்க போகிறேன். கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி நம்ம இதை ஃபுல்லாக இதை நல்லா தேய்ச்சிக்கிட்டு இதை கட் பண்ண போகிறோம். கொஞ்சம் மெல்லிசாவே, எவ்வளோ மெல்லிசாக போட முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா நம்ம போட்ட உடனே மொறுமொறுன்னு வரும். பெரிய சப்பாத்தி போல் நான் வந்து திரட்டி வச்சுட்டேன். இப்போ ஒரு கத்தி எடுத்து நமக்கு என்ன இருக்கோ, இப்போ சோமாஸ் கட்டர் இருந்தால் கூட ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ நான் கட் பண்ணிடுறேன். முதல்ல ஸ்ட்ரெயிட்டாகவும் அப்புறம் குறுக்கவும் கட் பண்ணுறேன். உங்களுக்கு விரும்பின ஸ்கொயராகவோ ஒரு முக்கோணமாகவோ எப்படி உங்களுக்கு ஷேப்பு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிடறேன். தனித்தனியாக எடுத்து வச்சு போட்டு வச்சிடறேன். இப்போ பக்கத்தில் எண்ணெயே காய வச்சுட்டேன். எண்ணெயில் போடும்போது உஷாராக போடணும். ஏன்னா இது நம்ம வந்து பொத்துன்னு மொத்தமாக அள்ளி போடும்போது எண்ணெய் மேலே தெரிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராக ஒன்று ஒன்றா பிரிச்சியோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டில் போட்டு அதை மெதுவாக கொட்டி நம்ம வந்து பாருங்கள். இப்போது இது நல்லா மாவு போட்டு நான் டஸ்ட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறதுனால இது ஒட்டலாக இருந்தாலும் பொறுமையாக போட்டு எண்ணெயில் போட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பொங்கி வருது. கொஞ்சம் நேரத்தில் அதை அடங்கிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டுட்டு எடுத்துருவோம். அதனால் நம்ம பொரித்து எடுக்கும்போது கொஞ்சம் அது நல்லா நமுத்தா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஆற விட்டு பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அம்மாவின் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை உடனடியாக நீங்கள் செய்யலாம். ஒரு 10-15 நிமிஷம் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பார்த்து அதை தந்ததுக்கு நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.